Today we are going to see the next type of consonant, fricatives. Okay. So already நாம வந்து plosives and then nasal approximants consonant types பார்த்திருக்கோம். இப்போ next நம்ம பார்க்க போறது fricatives. It has largest number of consonants. Fricatives வந்து largest number of consonants இருக்கும். Okay. First plosives already complete பண்ணிட்டோம். Fricatives இப்பதான் பார்க்க போறோம். நேசல் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ இதுல 6 பேர்ஸ் டிஎன்பி டிஎன்பி கேஎன்பி 6 பேர்ஸ் பார்த்துக்கோம். லிக்விட்ஸ்ல லைன்ஸ்ல இப்போ இந்த 3 டைப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃப்ரிகேட்டிவ்ஸ். இட் ஹேஸ் த லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் கான்சனன்ட்ஸ். இந்த கான்சனன்ட் டைப்ஸ்லயே வந்து நிறைய கான்சனன்ட்ஸ் இருக்கிறது ஃப்ரிகேட்டிவ்ஸ் தான். டோட்டலி 9 இருக்கு ஃப்ரிகேட்டிவ்ஸ்லே. ஓகேவா? நெக்ஸ்ட் லார்ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ளோசிவ்ஸ் 6 இருக்கு இல்லையா? நேசல்ல 3, லிக்விட்ஸ்ல 2, கிளைட்ஸ்ல 2 அண்ட் தென் அப்ரிகேட்ஸ்லயும் 2 தான் இருக்கும். ஓகே, ஃப்ரிகேட்டிவ்ஸ் தான் வந்து லார்ஜஸ்ட் குரூப் ஆஃப் கான்சனன்ட். ஸோ டோட்டலா 9 கான்சனன்ட் இருக்கு. இப்போ ஃப்ரிகேட்டிவ்ஸ்னா என்னன்னு பார்க்க போறோம். ஸோ இஸ் தட்ஸ் ப்ளோசிவ்ஸ், நேசல் நம்ம இது வரைக்கும் பார்த்ததோடைய ஆர்டிகுலேஷன்ஸ் தான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம டைரக்டா ஃப்ரிகேட்டிவ்ஸ் போயிடலாம். ஸோ ஃப்ரிகேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிரிக்ஷன் அப்படின்னு நம்ம ஒரு வேர்டு படிச்சிருக்கோம் இல்லையா? உராய்வு. ரெண்டு இது ஒன்னோட ஒன்று உராய் வருது மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் ஃப்ரிகேட்டிவ்ஸ்ல வந்து ஆர்டிகுலேட்டர்ஸ் ரெண்டும் ஒன்னோட ஒன்று டச் பண்ணி உராயிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இப்போ எஸ் சொல்லும்போது அப்படின்னு சொல்லுவோம், எஃப் சொல்லும்போது. ஸோ அது ரெண்டும் உராயும் போது சவுண்ட் ரிலீஸ் ஆகும்போது ஒரு சவுண்ட் வருது இல்லையா? அதுதான் ஃப்ரிகேட்டிவ் சவுண்ட்ஸ். ஓகேவா? எனி 2 ஆர்டிகுலேட்டர்ஸ் அது ரெண்டும் க்ளோஸா வரும்போது அப்ப நம்ம ஏர் ஃப்ளோவை ரிலீஸ் பண்ணும்போது, ஃப்ரீயா ரிலீஸ் பண்ணாம அது ரெண்டு ஆர்டிகுலேட்டர்ஸையும் க்ளோஸா மூவ் பண்ணி அது க்ளோஸா இருக்கும்போது நம்ம ஏர் ஃப்ளோ பண்ணும்போது ஒரு இஸ்ஸிங் சவுண்ட் கேட்கும். அதுதான் ஃப்ரிகேட்டிவ்ஸ். அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ வில் கெட் ஏ இஸ்ஸிங் சவுண்ட். அதான் ஃப்ரிகேட்டிவ்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆடிபிள் ஃப்ரிக்ஷன் அந்த சவுண்ட் எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னா ஏர் ஃப்ளோ வந்து அப்ஸ்ட்ரக்ட் ஆகி ஃப்ரீ ஏர் ஃப்ளோவா இல்லாம நம்ம அதை ஸ்டாப் பண்ணி ஆர்டிகுலேட்டர்ஸை க்ளோஸ் பண்ணி கொஞ்சமா ரிலீஸ் பண்றதால இந்த ஃப்ரிக்ஷன் இருக்கு. அதனால இந்த ஏர் ஃப்ளோ வந்து அப்ஸ்ட்ரக்ட் ஆகி போகிறதால நமக்கு இந்த சவுண்ட் கிடைக்குது. ஓகேவா? தேர் ஆர் 9 ஃப்ரிகேட்டிவ் சவுண்ட்ஸ் இன் இங்கிலீஷ். ஓகே, ஸோ அதுல வந்து 8 வந்து நம்ம பேர்ஸா படிப்போம். 8 வில் பி இன் பேர்ஸ். நம்ம எப்படி வந்து ப்ளோசிவ்ஸ்ல படிச்சோமோ வாய்ஸ்டு அன்வாய்ஸ்டு. ஒன்று பி வாய்ஸ்டுனா பி வந்து அன்வாய்ஸ்டுனா பி வாய்ஸ்டு அப்படின்னு பேரா படிச்சோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி 8 வந்து பேரா இருக்கும், 1 மட்டும் தனியா இருக்கும். ஓகேவா? டோட்டல் 9ல 8 வந்து பேர்ஸா இருக்கும், 1 வந்து தனியா இருக்கும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பேர் நம்ம பார்க்க போறது வந்து எஃப் அண்ட் பி. ஸோ எஃப்க்கும் பிக்கும் சேம் ஆர்டிகுலேஷன் தான், ஆனா எஃப் வந்து வாய்ஸ்லெஸ். அதே சவுண்டு அதே ஆர்டிகுலேஷனோட தான் பி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், அது வந்து வாய்ஸ். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் எஃப்போட சவுண்டை பார்க்கலாம். ஸோ எஃப் சவுண்ட் மேக் பண்ணணும்னு என்னன்னா அப்பர் டீத் வந்து கீழே வந்து லிப்ஸை வந்து லைட்டா, ரொம்ப டைட்டா பைட் பண்ணக்கூடாது, லிப்ஸ் மேல வைக்கணும், அவ்வளவுதான். அப்ப அந்த லிப்ஸுக்கும் அந்த டீத்துக்கும் நடுவில் கொஞ்சோண்டு கேப் இருக்கு இல்லையா? அது வழியா ஏர் வந்து ரிலீஸ் பண்ணணும். வோக்கல் கார்டை யூஸ் பண்ணக்கூடாது, சவுண்ட் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. அதான் எஃப்போட சவுண்ட். பண்ணுங்க பார்க்கலாம். மேல் பல் வந்து கீழ் உதட வந்து லைட்டா அதுல டச் பண்ற மாதிரி இருக்கணும். அந்த கேப்ல வந்து காத்து வெளியில ரிலீஸ் ஆகும். இப்ப நமக்கு ஆர்டிகுலேட்டர் ரெண்டும் க்ளோஸ்ல இருக்கிறது லோயர் லிப்ஸும் அப்பர் டீத்தும். அது ரெண்டும் க்ளோஸா டச் பண்ற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஏர அந்த நடுவில் இருக்கிற கேப்ல ஏரை ரிலீஸ் பண்றோம். அதான் அந்த இஸ்ஸிங் சவுண்ட் வரும். ஓகே, அதான் எஃப் உடைய சவுண்ட். இட் இஸ் வாய்ஸ்லெஸ். இங்க பாருங்க. ஸோ அப்பர் டீத் வந்து லோயர் லிப்ஸ்ல அப்பர் டீத் வந்து லைட்டா அந்த கேப் இருக்கும். அந்த கேப்ல நம்ம ஏரை வந்து ரிலீஸ் பண்றோம். த்ரோட் வந்து வைப்ரேட் ஆகக்கூடாது, த்ரோட்ல இருந்து சவுண்ட் கொடுக்கக்கூடாது. இட் இஸ் ஏ வாய்ஸ்லெஸ் கான்சென்ட், தட் இஸ் சவுண்ட் ஆஃப். ஓகேவா? ஸோ இஃப்க்கு ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா 83% லெட்டர் எஃப் தான் இஃப்க்கு யூஸ் பண்ணுவோம். 8% டபுள் எஃப், காஃபி, எஃபெக்ட். டபுள் எஃப் வந்தாலும் அதோடைய சவுண்ட் தான். ஓகே, அண்ட் தென் பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் லெட்டர் பி அண்ட் ஹெச் டுகெதர் மேக்ஸ் த இஃப் சவுண்ட். ஃபோன், ஃபோன்னு சொல்றோம், ஆனா எழுதும் போது எப்படி எழுதுறோம்? PHONE தான் எழுதுறோம். நம்ம யூஸ் பண்ற சவுண்ட் என்ன?
phone. இந்த snatch. phone. அதே மாதிரி nephew, nephew, nephew. ஸோ இதை டீடைலா ஸ்பெல்லிங் ரூல்ஸ்ல படிப்போம். இப்போதைக்கு நம்ம லெட்டர் எஃப் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஓகே, எஃப் வில் ப்ரொடியூஸ் சவுண்ட், பிஹெச் ஆல்சோ சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். சிமிலர்லி ஜிஹெச், காஃப், இருமல் வந்தா காஃப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இங்க ஜிஹெச் தான் யூஸ் பண்றோம். நம்ம சொல்றது லாஸ்ட்ல காஃப், டஃப். இங்க எல்லாமே நம்ம சொல்ற சவுண்ட் வந்து இஃப் தான். யூஸ் பண்ற லெட்டர் ஜிஹெச்சா இருக்கலாம், ஆனா நம்ம சொல்ற சவுண்ட் வந்து ஓகேவா. சோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எஃப் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், எஃப் லெட்டர் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஓகேவா. சோ எஃப் சவுண்ட் இன் த பிகினிங். சோ பிகினிங்ல எஃப் சவுண்ட் வந்துச்சுன்னா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது? ஃபிஷ், ஃப்ராக், ஃபேன். வாய்ஸ் ஆட் பண்ணாதீங்க. வாய்ஸ் ஆட் பண்ணாம வெறும் சவுண்ட் மட்டும், சத்தம் வரலேன்ட்டு நீங்களா வாய்ஸ் ஆட் பண்ணாதீங்க. ஃபைவ், ஃபுட், ஃபோர்க், பென்ஸ், ஃபயர், பாக்ஸ், அத்திப்பழம், பாரி. ஓகே, அண்ட் தென் எஃப் சவுண்ட் இன் த எண்ட், எண்ட்ல வரும்போது லீஃப். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த வேர்ட்ஸ் சிவிசி வேர்ட்ஸ் நீங்க அதை வந்து அதையும் நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏன்னா இஏ சேர்ந்து நமக்கு ஒரே சவுண்ட் தான் தெரியும் தரும் இல்லையா. இ, இல், இ, இஃப், லீஃப். இல் சவுண்ட் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இல், இ, இஃப், லீஃப். இல், ஓ, ஓஏ சேர்ந்து ஒரே சவுண்ட் தான், லாங் வவல் ஓ. இல், ஓ, இஃப், லோஃப். பிரெட், பிரெட் வந்து இந்த ஸ்லைஸ் பண்ணாம பெருசா ஃபுல் பிரெட் இருக்குல்லையா, அதை வந்து லோஃப் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் தென் ஏ, இஃப், செஃப். ஹாஃப், பாதி. ஹாஃப், ரூஃப், வீட்டுக்கு. காஃப், கண்ணுக்குட்டி. ஆஃப், ஸோ சம்டைம்ஸ் டபுள் எஃப் யூஸ் ஆகும் இல்லையா, ஸோ ஆஃப், டபுள் எஃப். பீஃப், மாட்டுக்கறி, பீஃப். தீஃப், திருடர். கிளிஃப்னா ஒரு மலை உச்சி, ஒரு விளிம்பு, அந்த அந்த பாயிண்ட வந்து கிளிஃப்னு சொல்லுவாங்க. டெஃப், காது கேட்காதவங்கள டெஃப்னு சொல்லுவாங்க. ஸ்கார்ஃப், கழுத்துல போட்டுப்பாங்க இல்லையா, ஸ்கார்ஃப். இதெல்லாம் லாஸ்ட்ல இஃப் வர. அண்ட் தென் இஃப் சவுண்ட் இன் த மிடில், மிடில்ல வரும்போது சம்டைம்ஸ் சிங்கிள் எஃப் வரும், சம்டைம்ஸ் டபுள் எஃப் வரும். சோஃபா, இன்ஃபேண்ட், 50, காஃபி, டபுள் எஃப், கிஃப்ட், லிஃப்ட். அந்த எஃப் வரும்போதெல்லாம் நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, வெறும் காத்து மட்டும் தான் வரும். லோஃப்ட், லாஃப்ட். லாஃப்ட்னா என்னன்னா வீட்டுல பரன் வேலை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து லாஃப்ட்னு சொல்லுவோம். லாஃப்ட். ராஃப்ட், அதாவது நீந்தறதுக்காக மரக்கட்டையாலே போட்டு மாதிரி செஞ்சு அதுல போவாங்க இல்லையா, அதான் ராஃப்ட். ஆஃபீஸ், டாஃபி, மஃபின், பஃபல்லோ. ஓகே, இதெல்லாம் நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த சவுண்ட் மட்டும் நீங்க அப்சர்வ் பண்ணி பாருங்க. அப்ப வந்து வெறும் ஜஸ்ட் நமக்கு இது மட்டும் தான், காத்து மட்டும் தான் வரணும், சவுண்ட் வராது. ஓகேவா. சோ இஃபோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பி, லெட்டர் பியோட சவுண்ட் தான். அதே ப்ரொனவுன்சியேஷன், அப்பர் டீத்தை வந்து லோயர் லிப்ஸ்ல பிளேஸ் பண்ணிட்டு வாய்ஸோட காத்து ரிலீஸ் பண்ணும். வேன்லாம் சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். நம்ம அதை வந்து ஸ்ட்ரெச் பண்ணலாம். அப்பர் டீத் லோயர் லிப்ஸ்ல பிளேஸ் பண்ணிக்கோங்க, வச்சு கடிக்க கூடாது, அழுத்த கூடாது. ஜஸ்ட் அதுல பிளேஸ் பண்ற மாதிரி வச்சுட்டு அவ்வளவுதான். தட் இஸ் த சவுண்ட் ஆஃப் வி. இட் இஸ் ஏ வாய்ஸ். ஓகேவா, வாய்ஸ் இன் கான்செப்ட். சேம் அதே இதுதான், ஜஸ்ட் வோக்கல் கார்ட்ல வாய்ஸ் மட்டும் ஆட் பண்ணுவோம், அவ்வளவுதான். அப்பர் டீத் வந்து லோயர் லிப்ஸ்ல பிளேஸ் பண்ணி ஏரை ரிலீஸ் பண்ணணும். இவங்க பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரே ஸ்பெல்லிங் தான், வி, லெட்டர் வி தான் முன்னுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனா ஒரு எக்ஸப்ஷனல், ஆஃப் அப்படின்னு ஓஎஃப் வந்து நம்ம ஆஃப் ஆஃப்னு சொல்றோம் இல்லையா, பட் ஆக்சுவலி இங்க வந்து எஃபோட சவுண்ட் வராது, இட் ஹேஸ் த சவுண்ட் ஆஃப் ஆஃப். நீங்க அமெரிக்கன்ஸ் அவங்களாம் இங்கிலீஷ் பேசும்போது அந்த அந்த ஸ்டைல கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஆஃப்னு சொல்ல மாட்டாங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது. ஆவ், ஆவ். ஓகே, திஸ் இஸ் அன் எக்ஸப்ஷனல் ஒன். ஆஃப்ல வர எஃப் வந்து இட் won't ப்ரொடியூஸ் இஃப் சவுண்ட், இட் வில் ப்ரொடியூஸ் சவுண்ட். ஓகேவா, சவுண்ட் தான் வரும், ஆவ். ஓகேவா. அதே அதே ஆஃப் தான் தேர் ஆஃப், தேர் ஆஃப். ஓகே, இது மட்டும் எக்ஸப்ஷனல். மற்றபடி லெட்டர் வி தான் சவுண்ட் கொடுக்கும். And then sound in the beginning. Van, vase, vest, vulture, violin, vacuum,
vegetables, veterinary doctor, oat, violet, vanilla, flower, Venus, planet, இது எல்லாமே இந்த beginning. ஸோ மிடில் travel, 7. டபுள் வி வராது வில, ஏன்னா நம்ம இங்கே பார்த்துருக்கோம் ஒன்று லெட்டர் வி இல்லைன்னா சம்டைம்ஸ் எஃப் ரெப்ரசன்ஸ் வி, அதுவும் ரெண்டு லெட்டர் இதுக்கு தான், ஆஃப் அண்ட் தேர் ஆஃப், அதுக்கு தான். ஓகேவா? ஸோ மிடில் வந்து சிங்கிள் வி தான் வரும். டிரைவர், ரிவர், ஓவல், ஃபீவர், அவன், லிவர், கிளவர், envelope, silver, lavender, இது எல்லாமே யூஸ் ஆகும். ஓகே, இங்கிலீஷ் வேர்ட்ஸ்ல லெட்டர் வீல முடிஞ்சு வேர்ட்ஸ் இருக்காது. ஓகே, ஸோ வீல முடிகிற மாதிரி ஒரு வேர்டு வருதுன்னா இட் வில் பி அக்கம்பனிட் வித் இ, லாஸ்ட்ல இ சேர்ந்து தான் வரும். ஓகே, வெறும் வீல இங்கிலீஷ் வேர்ட்ஸ் முடியாது. ஓகேவா? ஸோ அதனால இந்த எண்டு வி சவுண்ட் இந்த எண்டுங்கிற வேர்டை வந்து நம்ம பார்க்க முடியாது இந்த இதுல. ஆனா வி சவுண்ட் வந்து லாஸ்ட்ல வர மாதிரி இருந்ததுன்னா அது கூட இ சேர்ந்து தான் வரும். அந்த மாதிரி தான் வரும். இப்ப இந்த கேவ் அப்படின்ற வேர்டு எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, கேவ் இவ் தான் வரும். இ வந்து சைலண்டா இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து லாஸ்ட்ல வி வர வேர்ட்ஸ்ன்ற மாதிரி தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிறதால நான் அதை எழுதல. இது வந்து அந்த சைலண்ட் இ பத்தி நம்ம படிக்கும் போது டீட்டெயிலா படிக்கலாம். ஓகே, அதனால லாஸ்ட்ல வி சவுண்ட் வர மாதிரி வேர்ட்ஸ் கிடையாது, அதாவது வி லெட்டர்ல முடியிற வேர்ட்ஸ் கிடையாது. அதனால அதை நான் எழுதல. ஓகேவா? வி சவுண்ட் இந்த மிடிலோட சரி. அண்ட் தென் நெக்ஸ்ட் பேர், ஃபர்ஸ்ட் பேர் நம்ம இப்ப என்னென்ன பார்த்தோம்? இப்ப நெக்ஸ்ட் பேர் பாத்தீங்கன்னா எஸ் அண்ட் இசட், இதான் நெக்ஸ்ட் பேர். எஸ் வந்து வாய்ஸ்லெஸ், இசட்டோட சவுண்ட் வந்து வாய்ஸ். ஓகே, சோ ஓகே, எஸ் ஓட சவுண்ட் எப்படி? ஜஸ்ட் லைட்டா நம்ம லிப்ஸை ஸ்ட்ரெச் பண்ணிட்டு டங்க வந்து ஆல்வேலோர் ரிட்ஜ் கிட்ட வைக்கணும். ஆனா அங்க போய் டச் பண்ணக்கூடாது, மேல மேல போய் டச் பண்ணி ஃபுல்லா க்ளோஸ் பண்ணக்கூடாது. லைட்டா அந்த கேப்ல காத்து ரிலீஸ் ஆகும் இல்லையா, நாக்கு வந்து மேல லைட்டா லிப்ஸை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் ஆட் பண்ணக்கூடாது. ஓகே, ஏரை மட்டும் புஷ் பண்ணணும். நாக்கு வந்து மேல போயிடணும், ஆல்வேலோர் ரிட்ஜ் கிட்ட போயிடணும். அது ஃபுல்லா ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா காத்து வெளியில வராது. ஓகே, இட் இஸ் ஏ வாய்ஸ்லெஸ் கான்சனன்ட். எங்க பாருங்க, டங் வந்து ஆல்வேலோர் ரிட்ஜ் கிட்ட அந்த கேப்ல தான் ஏர் ஃப்ளோ வருது. இதான் ஃப்ரிக்ஷன். இது ரெண்டுமே க்ளோஸ்ல இருக்கு. அப்பர் இதுவும் டீத்டும் டங்கும் க்ளோஸ்ல இருக்கு, ஆனா ரெண்டும் டச் ஆகல. அந்த கேப்ல நம்ம சவுண்ட் ரிலீசிங் சவுண்ட் ரிலீஸ் பண்றோம், அதான் ஃப்ரிகேட்டிவ். இட் இஸ் ஏ வாய்ஸ்லெஸ் கான்சனன்ட். எஸ்ஸுக்கு பாத்தீங்கன்னா நிறைய காமன் ஸ்பெல்லிங் இருக்கும். நிறைய நம்ம ஸ்பெல்லிங் ரூல்ஸ் படிக்கும் போது நிறைய படிப்போம். எஸ் சவுண்ட் வந்து லெட்டர் எஸ் மட்டும் கொடுக்காது, சி லெட்டரும் கொடுக்கும், டபுள் எஸ்ஸும் கொடுக்கும், சம்டைம்ஸ் எக்ஸும் வந்து எஸ் சவுண்ட் வரும். ஓகே, நிறைய ஆல்டர்னேட்டிவ் ஸ்பெல்லிங்ஸ் அண்ட் ஸ்பெல்லிங் ரூல்ஸ் ஃபார் எஸ்ஸுக்கு இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண போறது எஸ் கொடுக்குற எஸ் சவுண்ட் மட்டும்தான், லெட்டர் எஸ் மட்டும் தான் இப்போ நம்ம ரெப்ரசென்ட் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ 71% ஆஃப் எஸ் வில் ப்ரொவைட் sound. Okay, and then sometimes நம்ம ஆல்ரெடி சிகே ரூல், சி லெட்டர் சி எங்க யூஸ் பண்றது, லெட்டர் கே எங்க யூஸ் பண்றதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது ரெண்டுத்துக்குமே ஒரே சவுண்ட் தான். ஆனா சி வந்து எது கூட வரும், ஏ ஓ யூ லெட்டர்ஸ் வரும்போது சி யூஸ் பண்ணுவோம்னு சொன்னோம். அதே ஐ அண்ட் இ இல்லையா, ரூல் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அதுக்காக சிக்கு அடுத்து ஐயும் ஈயும் வராதுன்னு கிடையாது. அதே மாதிரி கேக்கு அடுத்து சிக்கு அடுத்து ஐ யூ இந்த லெட்டர்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம்னு கிடையாது. வி வில் யூஸ். இப்ப சிட்டி, சென்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிக்கு அடுத்து என்ன இருக்கு, பண்றோம், இங்க இ யூஸ் பண்றோம். ஆனா அந்த சவுண்ட் வருதா, தீயோட சவுண்ட் நம்ம அப்படின்னு படிச்சிருக்கோம். ஆனா இங்க நம்ம க சவுண்ட் சொன்னா இந்த சிட்டின்னு படிக்க முடியுமா? முடியாது. என்னன்னு சொல்றோம், சி எங்க எஸ், சியோட சவுண்ட் வந்து எஸ் சவுண்ட் தான் யூஸ் பண்றோம். சிட்டி, சென்ட். ஓகே, அப்போ சிக்கு பக்கத்துல ஏஓயு வந்தா இட் வில் ப்ரொடியூஸ் சவுண்ட். சிக்கு பக்கத்துல ஐஇ வந்தா இட் வில் ப்ரொடியூஸ் சவுண்ட். ஓகேவா? இத பத்தி நம்ம டீடைலா சாஃப்ட் சி, ஹார்ட் சி ரூல்ஸ் படிப்போம். ஹார்ட் சினா அந்த சவுண்ட் தான் ஹார்ட் சி, சாஃப்ட் சினா
இந்த எஸ்ஸோட சவுண்ட் வருதுல இதுதான் வந்து சாஃப்ட் சி. ஓகே, அப்ப சிக்கு பக்கத்துல ஐயோ இயு வவல் வந்தா இட் வில் பிகம் சாஃப்ட் சி. அப்ப வந்து சவுண்ட் தரும். ஓகேவா? சோ இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது லெட்டர் எஸ் ஓட மேக்ஸிமம் வந்து லெட்டர் எஸ் ஓட சவுண்ட் வந்து எஸ் மட்டும் தான் இப்ப ஃபோக்கஸ் பண்றோம். மத்ததெல்லாம் நம்ம வந்து ஸ்பெல்லிங் ரூல்ஸ் படிக்கும் போது டீடைலா பார்க்கலாம். ஓகேவா? சோ எஸ் சவுண்ட் இன் த பிகினிங். சோ பிகினிங்ல எஸ் சவுண்ட் சன் ஸ்டார் சொல்லும்போது அந்த ஃபர்ஸ்ட் அந்த எஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் பண்ணி நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்லுங்க. ஸ்னேக் சியூ அப்படி பிராக்டிஸ் பண்ணிட்டாதான் அந்த சவுண்ட் எல்லாம் ஞாபகம் வரும். ஸ்னெயில் சோப் சாட் சீல் சிக்ஸ் சாப் ஸ்பைடர். ஓகே, சோ எஸ் வந்து எண்டிங் வேர்ட்ஸ் இதுல சவுண்ட்ல வரும்போது நிறைய ஸ்பெல்லிங் ரூல்ஸ் வரும். சம்டைம்ஸ் டபுள் எஸ் வரும், சம்டைம்ஸ் சி மாறி மாறி வரும். அதனால நான் வந்து மிடில் வேர்டு எண்டிங் வேர்டு நான் இதுல எழுதல, ஒன்லி ஜஸ்ட் பிகினிங் வேர்டு சவுண்ட் மட்டும் எழுதியிருக்கேன். அண்ட் தென் நெக்ஸ்ட் ஒன் அதே எஸ் ஓட சவுண்டே தான் வோக்கல் கார்ட்ல இருந்து நீங்க சவுண்ட் அவ்வளவுதான். இசட்டுக்கு ஆல்வியோலர் லிப்ஸ் கிட்ட டங் வச்சுக்கணும். வாய்ஸ் இல்லாம சொன்னீங்கன்னா வாய்ஸோட சொன்னீங்கன்னா இசட்டோட சவுண்ட். ஓகே, ஸ்ட்ரெச் பண்ணலாம். இட் இஸ் எ வாய்ஸ் சவுண்ட். சேம் இதுதான் எஸ்க்கு இருக்க அதே இதுதான். ஆல்வியோலர் லிப்ஸ் கிட்ட டங்க்கு போகணும், ஆனா அங்க டச் பண்ணக்கூடாது. அந்த கேப்ல தான் ஏர் ஃப்ளோ இருக்கணும். யூ ஹாவ் டு ஆட் யுவர் வாய்ஸ். இட் இஸ் எ வாய்ஸ் கான்சனன்ட். ஓகேவா? இசட்டுக்கு ஸ்பெல்லிங் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒன்லி 25% தான் நம்ம லெட்டர் இசட் யூஸ் பண்றோம். 67% லெட்டர் எஸ் தான் யூஸ் பண்ணும் இஸ் சவுண்டுக்கு. ஆக்சுவலா எஸ் ஓட சவுண்ட் இஸ் வாய்ஸ்லெஸ், இசட்டோடது வாய்ஸ்டு. அந்த வாய்ஸ்டு இசட் சவுண்டுக்கு வந்து சம்டைம்ஸ் மோஸ்ட் ஆஃப் டைம் we are using the letter S. ஓகே, இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஈஸி ப்ளீஸ் எஸ் தான் யூஸ் பண்ணிருக்கோம். இஸ் ஈஸி நீங்க த்ரோட்ல கை வச்சு பாருங்க, அது சொல்லும் போது உங்க த்ரோட் வைப்ரேட் ஆகும். ஈஸி ப்ளீஸ். ஓகே, எஸ் யூஸ் பண்றது லெட்டர் எஸ், ஆனா ப்ரொடியூஸ் பண்ற சவுண்ட் இசட்டோட சவுண்ட் தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அண்ட் ஜூ சைஸ் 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 சைஸ். ஓகே, சோ அப்போ இப்போ இதுல நம்ம பாக்குறது ஸ்டார்டிங்ல இசட் உள்ள வேர்ட்ஸ் தான் பார்க்க போறோம். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எஸ் வில் ஆல்சோ மேக் த சவுண்ட். இசட்டை விட எஸ் தான் அந்த இஸ் சவுண்ட் அதிகமா மேக் பண்ணும். ஸோ நிறைய வேர்ட்ஸ்ல நமக்கு நம்ம எஸ் யூஸ் பண்ற இடத்துல நமக்கு என்ன சவுண்ட் இருக்கும்? இசட்டோடைய சவுண்ட் தான் இருக்கும், வாய்ஸ்லெஸ் சவுண்ட் இருக்காது. ஓகேவா? அதை மட்டும் ஞாபகம். ஸோ இப்போ இஸ் சவுண்ட் இன் த பிகினிங் ஜீப்ரா ஜூ ஜிப் ஜீரோ ஜிக்ஸாக் ஜூம் ஜினியா ஜிப் கோட். இது நம்ம ஊர்ல பின் கோட் போஸ்டல் கோட் யூஸ் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி யூஎஸ்ல ஜிப் கோட் யூஸ் பண்ணுவாங்க. ஜிப் கோடு துஜினி இது வந்து இட் இஸ் நம்ம வெள்ளரி பிஞ்சு இருக்குல்லையா குக்கும்பர், அதே மாதிரி இது ஒரு சம்மர் வெஜிடபிள். ஓகேவா? சோ இதுல நான் பிகினிங் சவுண்ட் தான் எழுதிருக்கேன். ஏன்னா எண்ட் சவுண்ட் தான் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா எஸ் யூஸ் பண்ற மாதிரி வரும், அதிக வேர்ட்ஸ் இதுவாகாது. அதனால வந்து பிகினிங் சவுண்ட் மட்டும் எழுதிருக்கேன். ஓகே, சோ இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிறது ஒன்லி 4 பேர்ஸ். ஃப்ரிகேட்டிவ்ஸ்ல 4 பேர்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். என்னென்ன பேர்ஸ்? ஃபர்ஸ்ட் ஒன் எஃப் அண்ட் வி. And the next one S and Z. அந்த மாதிரி ரிப்பீட்டடா பிராக்டிஸ் பண்ணுங்க, அப்பதான் சவுண்ட் வந்து கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும். ஓகேவா? பிராக்டிஸ் நல்லா பண்ணுங்க, அப்பதான் வந்து ஞாபகம் இருக்கும். லாஸ்ட்ல வந்து ஆ சேர்க்கறது ஊ சேர்க்கறது அந்த மாதிரி சேர்த்து பிராக்டிஸ் பண்ணாதீங்க. பர்ஃபெக்டா அந்த சவுண்டை பிராக்டிஸ் பண்ணுங்க.